இங்கே பிரைஸ் லார்ட். இந்த புதிய வாரத்திலே அந்த மண்டே காலை சந்திக்கிறதா மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளுக்கான வசனம் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 118:24 வசனம். அது என்ன சொல்லுதுன்னா, இது கர்த்தர் உண்டு பண்ணிய நாள், மகிழ்ந்து களி கூறுங்கள். Glad and rejoice. Let your depression or let your anxiety, let your sin or let your work pressure, உங்களோட வியாதிகள், உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகள்லாம் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு இந்த நாளை நீங்கள் ரெஜாய்ஸ் பண்ணலாம். ரெஜாய்ஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அவரை துதிங்க, அவரை உயர்த்தி கொண்டே இருங்க. என் கர்த்தர் என்னோடு இருக்க, என்னால் இந்த நாளை மேற்கொள்ள முடியும், இந்த நாளில் நான் ஒர்க் பண்ண முடியும். ஒர்க் பிளேஸில் போகிறீங்களா, தேங்க்ஃபுல்லாக இருங்க, தேங்க் பண்ணுங்களா, தேங்க்யூ ஃபார் திஸ் ஜாப். படிக்க போகிறீங்களா, இப்போ அந்த படிப்புக்காக நன்றி. இந்த எக்ஸாம் எழுத போகிறீங்களா, ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, தேங்க்யூ ஃபார் தி ஸ்டடீஸ், தேங்க்யூ ஃபார் த நாலேஜ் சொல்லி ஆரம்பிங்க. நிச்சயமாக ஏசப்பா அதனால் ஒரு பியூட்டிஃபுல்லாக மாற்றுவார். ஸோ ரிமெம்பர் ஒன் திங், இது கர்த்தர் உண்டு பண்ணிய நாள், மகிழ்ந்து களி கூறுங்கள். அமேன், அமேன். ஹாவ் அ குட் டே. பாய்.